ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா ஏலகிரி ஹில்ஸில் இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ்க்கு வந்து ஒருத்தருக்கு 10 ரூபா. நாங்கள் 2 பேர் போயிருக்கோம், 20 ரூபா ஆயிடுச்சு. இப்போ போட் ஹவுஸ்குள்ளே அப்படியே சுற்றி பார்த்துட்டு போட்டில் போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நியூ இயர் அங்கராட்டணும், சின்ன பசங்க விளையாடுற மாதிரி எல்லா விளையாட்டுமே வச்சுருக்காங்க. ஓகே, ஓரளவுக்கு நல்லாயிருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ சின்ன பசங்க விளையாடுற மாதிரி இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா போட் ஹவுஸ்க்கு இங்கே வந்திருக்கோம். ஒருத்தருக்கு வந்து 50 ரூபா. நாங்கள் வந்து பெடல் பண்ணி போகிறதுல 400ரூவான்னு நினைக்கிறேன். ஒருத்தர் மொத்தமாக 4 பேர் போகலாம், 400 ரூபா. நாங்கள் வந்து ஒருத்தர் போகிற மாதிரி இந்த மாதிரி போட்டில் போனால் ஒருத்தருக்கு 50 ரூபா. ஒரு 8 பேருக்கு போனோம். சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் போட்டு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இந்த போட்டில் போகும்போது பார்த்திங்கன்னா எழுந்து நிற்கக்கூடாது, நின்றா வந்து தள்ளாடுது, அப்படியே ஆடுது போட்டே. ஸோ வந்து நம்ம உட்காந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லாயிருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கு, என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. லோ பட்ஜெட்டில் வந்து என்ஜாய் பண்ணால் நம்ம ஏலகிரிக்கு வந்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். 1 டே ட்ரிப்பாக தான் நாங்கள் வந்தோம். 50 ரூபா ஒருத்தருக்குன்ற மாதிரி வந்ததுனால இது வந்து போட் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவே பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்து நிப்பாட்டுருவாங்க. அதே பெடல் பண்ணி போகிறதுனா நம்மளோட இஷ்டம். 20 மினிட்ஸ் தான். 400 வந்து 4 பேருக்கு. ஆனால் 20 மினிட்ஸில் வந்துடணும். அதுக்கு மேலே அமௌண்ட் வந்து டைம் கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2 பேர் வாங்கினாலையும் அந்த பெடல் பண்ணுற போட்டில் 400 ரூபா தான். 2 பேரும் போகலாம், இன்னும் 4 பேரும் போகலாம். அது எவ்வளோ பேர் எடுத்தாலையும் 400 ரூபா தான் அதோட பட்ஜெட்டு. இப்போ நாங்கள் வந்து நல்லாவே இருக்குது. இந்த போட்டில் போனதுனால ஒருத்தருக்கு 50 ரூபா. நல்லாயிருக்கு, அப்படியே என்ஜாய் பண்ணுற மாதிரி. அப்படியே பாருங்கள் வீடியோவை, எப்படி நம்ம போகிறோம் படகுல அப்படின்றதெல்லாம் நான் காமிக்கிறேன். இந்த ஷாப் பார்த்திங்கன்னா போட் ஹவுஸ்க்கு வெளியே இதெல்லாம். அங்கே வந்து சண்டே டைமில் ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீக் டேஸில் வந்ததுனால நார்மல் கூட்டமாக தான் இருக்குது. சண்டேஸில் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸு அதெல்லாமே இருக்கும். இப்போ வீக் டேஸில் பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லா ஷாப்பும் ஓப்பனில் தான் இருக்குது. பட் ஆனால் கூட்டம் கம்மியாக இருக்குது. இங்கே வந்து டேட்டோ போடுறது, லவர்ஸுங்க அந்த நேம் பேட்டில் எழுதுறது எல்லாமே இங்கே பண்ணி தருவாங்க. நல்லாயிருக்கும். கீ செயின்ஸ் தான் மோஸ்ட்லி அதிகமாக இருக்குது. பார்க்கவே வந்து சூப்பராக இருக்கும். கடைங்க, சாக்லேட்ஸு, தேனெல்லாம் வந்து ஒரிஜினல் தேன் வந்து இங்கே விற்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரூட்ஸ் இங்கே ஏலகிரி மலையில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குமோ அதெல்லாம் வந்து அப்படியே சேல் பண்ணுறாங்க. நல்லாயிருக்கும். ஃபிஷ் எல்லாம் கூட ஃப்ரெஷ்ஷாக சேல் பண்ணுறாங்க, வறுத்து விற்கிறாங்க. அப்புறம் பூச்செடிங்க எல்லாம் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கூட இங்கே இருக்குது. வீட்டுக்கு அழகு செடிங்க எல்லாமே கிடைக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேச்சுரல் பார்க் போகலாம். நேச்சுரல் பார்க்னால் சூப்பராக இருக்கும். இப்போ அந்த இடத்துக்கு போகலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நேச்சுரல் பார்க் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு 15 ரூபா. தனியாக பைக் பார்க்கிங்க தனியாக அமௌண்ட்டு. உள்ளே நல்லாவே இருக்கும். இப்போ கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்குது போல். பட்டு நல்லா இருக்குது. ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சமாக அந்த தண்ணி அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா செட்டிங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆன் பண்ணாமல் இருக்காங்க. இருந்தாலையும் சூப்பர் தான் இதுவும். 15 ருபீஸ் வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்குங்க. வீக் டேஸ்ன்றதுனால எல்லாமே இருக்குது. இங்கே மினி ஃபால்ஸ் கூட ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா தண்ணி ஆனில் தான் இருக்குது. நல்லாயிருக்கு. நேச்சுரலாக வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு லாங் ட்ரிப்பு போகாமல் லோ பட்ஜெட்டில் போகணுன்னா நம்ம ஏலகிரி மலைக்கு வந்துட்டு இந்த பார்க்கு போட் ஹவுஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு போகலாம். இது பார்த்திங்கன்னா சின்ன ஃபால்ஸ் தான், தண்ணி கம்மியாக தான் வருது. இருந்தாலும் சில்லுன்னு சூப்பராக இருக்குது, என்ஜாய் பண்ணுற மாதிரி. வந்து இங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லாவே போகலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குடி அப்படியே ஏதோ ஒரு இதுக்குள்ளே போகிற மாதிரி, வெளியில் எங்கேயோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். பட் ஆனால் சூப்பராக இருக்குது. வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டு என்ஜாய் பண்ணிட்டு எல்லாமே போகலாம். ஃபஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்குது. ஓகே, பெட்டராக வந்து எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து ஏலகிரி ஹில்ஸில் எங்கே போக போகிறோம்னா முருகர் கோயில். போட் ஹவுஸ் பின்னாடியே இருக்குது. நம்ம வந்து அத்தனை ஒரு வழியாக தான் போகணும். பைக்கு காரில் போனால் அப்படி போகணும். நடந்து போனால் போட் ஹவுஸ்லேருந்தே நடந்து போனாவே பக்கமாக இருக்கும். இப்போ முருகர் கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு போகலாம். இப்போது நாங்கள் வந்து வீக் டேஸில் வந்ததுனால பார்த்திங்கன்னா அவ்வளோவா கூட்டம் இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு. கோயில் கூட க்ளோஸில் தான் இருந்துச்சு. மண்டேன்றதுனால க்ளோஸில் தான் இருந்துச்சு. போயிட்டு சும்மா பார்த்துட்டு ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்குது கோயில். முருகர் கோயில் அப்படியே எடுத்துருக்கேன் நாங்களும். முருகர் கோயில் போல் ஸ்டெப்ஸ் வழியாக தான் போகணும். நான் ரொம்ப அதிகமான ஸ்டெப்ஸ் இல்லை, சும்மா கொஞ்சம் தான் ஸ்டெப்ஸு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில் வரும், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் இருக்குது. இது அங்கேருந்து வியூ பாயிண்ட்டு நல்லாயிருக்கு, சும்மா கிளைமேட்டு சில்லுன்னு செம்மையாக இருக்கும். இதுதான் முருகர் கோயில். சின்ன கோயில் தான், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதோட முருகரோட ஃபெஸ்டிவல் டைமில் செம்ம ரஷ்ஷாக இருக்கும். இங்கெல்லாம் வரவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஓவரால் அப்படியே தெரியும். மறக்காமல் கேமரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.